Hey hello friends, welcome back to Shas but farm. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொன்மலை சந்தையில் இருக்கிற அந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு சொல்லி வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து போட்ட பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், போய் பார்க்க மறந்துடாதீங்க. அட்லீஸ்ட் செக் பண்ணியாச்சு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பொன்மலை சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மீன்கள்லாம், சாப்பிட்ற மீன்கள்லாம் இருக்கும். நல்ல ஒரு இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹியூஜ் குவான்டிட்டிலே பார்த்திங்கன்னா நிறையா மீன் அவைலபிள் இருந்துச்சு. சங்கரா, இறால் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் ஃபிஷ் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். நிறையா வந்து அவைலபிள் இருந்துச்சு. சங்கரா பார்த்திங்கன்னா கிலோ வந்து 400 ரூபா சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்டான வீடியோவாக தான் இருக்கும். ஜஸ்ட் நம்ம இங்கே வந்தது பார்த்திங்கன்னா இன்னொரு இதுக்காக வந்தோம், ஒரு வேலையாக வந்தோம். ஆனால் நம்ம இங்கே ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குது, சரி இதையும் அப்படியே கவர் பண்ணிடலான்னு சொல்லி நம்ம இதையும் கவர் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லா ஃபிஷ்ஷும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா அதே ஃபிஷ்ஷை வெட்டியும் தருவாங்க. அதுக்கு தனியாக வந்து ஒரு 20 to 50 வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு குவான்டிட்டிலே இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஃபிஷ் அவைலபிள் இருந்துச்சு. நல்ல நல்ல சைஸில் அவைலபிள் இருந்துச்சு. ஒரு வெட்டதை பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து நம்ம எந்த மாதிரி சொல்கிறோமோ அந்த மாதிரிலாம் வெட்டி தருவாங்க. திருச்சியில் மீன் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா சண்டே பொன்மலை சந்தைக்கு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.